வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நாம இருமல், தொண்டை கரகரப்பு, நாள்பட்ட நெஞ்சு சளியை விரட்டி அடிக்கிற ஒரு சூப்பு பார்க்க போறோம். இதை தூதுவளையும் சின்ன வெங்காயம் வச்சு நம்ம செய்ய போறோம். எல்லா காலத்துலையுமே இதை எடுத்துக்கறலாம். சின்னவங்க பெரியவங்க எப்படி சாப்பிட்றதுன்னு லாஸ்ட்ல நான் சொல்றேன். நம்ம சேனலுக்கு புதுசா வர்றவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க வீடியோஸை ஒண்ணுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. தூதுவளை எங்கள் வீட்டிலேயே வளர்க்குறோம். இது பாருங்க, பூவு இருக்கு பாருங்க. இந்த பூவோடையும் காம்போடையும் சேர்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சிறு வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் நான் தூதுவளை காம்போட கட் பண்ணி வச்சுருக்கேன். பூவு இருந்தாலும் அதையும் சேர்த்து போட்டுக்கலாம், அதையும் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுங்க. 1 சிட்டிகை போட்டால் போதும் 2 டம்ளருக்கு. கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ இதை நாம் மிக்சியில் போட போகிறோம். இந்த தண்ணியோடவே அப்படியே சேர்த்துக்கோங்க. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கரலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். அந்த தண்ணியோடு சேர்த்து தான் அரைச்சிருக்கிறேன். இதை நம்ம வடிகட்டிக்கிறலாம். சல்லடை நம்ம தேங்காய் பால் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கண்ணு பெரிய சல்லடை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கிண்டி விட்டு நல்லா அழுத்தி வடிகட்டிக்கோங்க. இப்போ சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த சூப்பை எப்படி குடிக்கணும்னா, வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாது. காலையிலையோ இல்லைன்னா சாயந்தரமோ குடிங்க. இது குடித்ததுக்கப்புறம் 1/2 அன் ஹவருக்கு எதுவுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது. சின்னவங்களுக்கு இந்த நம்ம செஞ்ச அளவு இது 4 பேர்த்துக்கு கொடுக்கலாம். பெரியவங்கள்னா 3 பேருக்கு கொடுக்கலாம். இது நீங்கள் குடிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சளியை உடனே வெளியேற்றிரும். இது 3 நாளைக்கு குடிக்கணும். நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டாலும் போதும். ஆனால் தொடர்ந்து 3 நாள் எந்த டயத்தில் நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அதே டயத்தில் 3 நாளைக்கு குடிங்க. கொஞ்சம் சூடாகவே இதை குடிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.